guys, welcome to Travel Area Channel. பாத்துட்டு அனைவருக்கும் சதீஸ்வரன் அன்பான வணக்கம் சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா நந்தனம் YMCA Grounds தான் வந்திருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா தமிழ்ல பாத்திருப்பீங்க பெட் ஈவென்ட் வந்து இங்க பிரம்மாண்டமா நடந்துருக்குது. சென்னையோட பெஸ்ட் டீலர் பெட் ஷாப் டீலர் ஃபுல்லாவே இங்க வந்து ஷோ பண்ணி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உள்ள எதுமே பெட்ஸ் எல்லாம் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ நம்ம அதுதான் உள்ள போய் நம்ம பார்க்க போறோம். வாங்க உள்ள போலாம். இங்க ஈவென்ட் வந்து எல்லாமே பயங்கரமா போயிட்டு இருந்தது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இங்க காட்டக்கூடிய பெட்ஸ் எல்லாமே சேல் தான். இந்த சேலோட அமௌண்ட் இல்ல பிரைஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்டா இருக்குது. இதுக்கான டீலர் நம்பர் வந்து நான் கீழே மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு பெட்ஸுக்கும் ஒவ்வொரு பிரைஸ் லிஸ்ட் இருக்குது. அதனால ஃபுல் பிரைஸ் லிஸ்ட் நம்ம வந்து கரெக்டா வந்து ப்ரொசீஜரா சொல்ல முடியாதுன்னா கட்டு நான் ஞாபகம் இல்லை. அதனால மன்னிச்சுக்கோங்க. கண்டிப்பா வந்து இது பெஸ்டான டீலரோட நம்பர் வந்து நான் கீழே மென்ஷன் பண்ணிடுறேன். நீங்க பெட்ஸ் வளர்க்கணும் இல்ல எனக்கு பெட்ஸ் வாங்கணும் அப்படின்னு நீங்க உங்களுக்கு ஆசை வந்து தான் வச்சுங்களா, கண்டிப்பா வந்து இவங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்டான பிரைஸ் வந்து இவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து பெட்ஸ் நீங்க வாங்கணும் அப்படின்னு விருப்பப்படுவீங்க, எங்க போய் வாங்குறது அப்படின்னு உங்களுக்கு ஒரு கிளாரிஃபை இருக்காது. அதனால இவங்களை வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிரைஸ்ல இருந்தோ என்ன மாதிரி பெட்ஸ் வளர்க்கலாம், உங்க வீட்டுக்கு தகுந்த ஒரு பிளாட்டா இருக்கட்டும் இல்ல இண்டிவிஜுவல் ஹவுஸா இருக்கட்டும், இந்த மாதிரி இடத்துல என்ன மாதிரி பெட்ஸ் வளர்க்கலாம் உங்களுக்கு ஒரு கிளாரிஃபை வரும் நினைக்கிறேன். உள்ள போனோம்னா எனக்கு வந்து பெட்டு மேல வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆர்வம் வந்துடுச்சு. ஏன்னா பார்க்கறதுக்கு செம்ம சூப்பரா இருந்தது. நீங்களும் வந்து விருப்பம் பண்ணீங்கன்னா நானும் ஏதாவது ஒரு பெட்டு நான் வளர்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பப்பி எடுத்து வந்து நீங்க வளர்க்கலாம். அது எப்படி வளர்க்கறதுக்கு எல்லாம் காசு ஆயிடுச்சு அப்படின்னு கேட்கலாம். கண்டிப்பா நீங்க ப்ளூ கிராஸ் போய் நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அவங்க வந்து பப்பீஸ் எல்லாம் நிறைய வச்சிருக்காங்க. அதை வந்து எடுத்து நீங்க அடாப்ட் பண்ணி நீங்க வீட்டில் வளர்க்கலாம். அது வந்து ஃப்ரீ தான், எந்த ஒரு சார்ஜும் வந்து நீங்க தர தேவையில்ல. நீங்க பப்பி வளர்க்கணும்னு நீங்க விருப்பம் பண்ணீங்கன்னா கண்டிப்பா வந்து நீங்க ப்ளூ கிராஸ் போங்க. ப்ளூ கிராஸ்ல போயிட்டு நீங்க அந்த பப்பி எடுத்து நீங்க வளர்க்கலாம். அது வந்து ஒரு நல்ல ஒரு அட்ராக்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். பப்பீஸுக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு பாண்டிங் இருக்கும். guys நீங்க நம்ம உள்ள வந்தோன பாத்துறப்போம் எந்த அளவுக்கு வந்து பெட்ஸ் வந்து நிறைய வச்சிருந்தாங்க சொல்லிட்டு. மோஸ்ட் ஆஃப் வந்து எனக்கு அந்த பச்சை வந்து அந்த பச்சை கலர்ல ஒரு அந்த பெரிய அமெரிக்காவா ஏதோ
ஒரு பெட்டு இருந்தது. இதெல்லாம் வளர்க்கக்கூடிய நம்ம பெட்டாக எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா நம்ம டாகை தெரிஞ்சிருக்கோம், கேட்டை தெரிஞ்சிருக்கோம், பேடு, அந்த நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய அந்த சின்ன சின்ன பெட்டு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இது தவிர்த்து டிஃப்ரெண்டான பெட்ஸ்லாம் இருந்தது. பஞ்சவர்ண கிளி, அப்புறம் அது அந்த ஆப்பிரிக்கன் அது கிளியா, ஆப்பிரிக்கா பேர்டு, அதுமாதிரி நிறைய இருந்தது. எனக்கு பேர்லாம் அந்த அளவுக்கு தெரியாது. பார்க்கறதுக்கு செம்ம சூப்பராக இருந்தது. உள்ள என்ட்ரி ஆகணுன்னு நம்ம வந்து ஒரு பெட்ஸு எப்படி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்மளுக்கு வந்து சரியான டீட்டெயிலாக நம்மளுக்கு கொடுப்பாங்க இந்த இடத்துக்கு. இது வந்து 2 நாள் ஷோ தான். ஏன்னா சாட்டர்டே முடிஞ்சிச்சு, சண்டே இன்னையோட இது க்ளோஸ் ஆகிடும். மந்த்லி 2 டைம்ஸ் வந்து இது வந்து அங்கங்கே போடுவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இதோட எந்த இடத்துல போடுறாங்கன்னு தெரியாது. ஆனால் இன்னைக்கு நந்தனம் YMCA கிரவுண்டில் போட்டது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா பார்க்கக்கூடிய விஷயம்லாம் நிறையா இருந்தது. ஒரு பெட்ஸு எப்படி வளர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து தெரிஞ்சுக்கலாம். இவங்களோட டீட்டெயில், சென்னையோட பெட்டு டீலர் வந்து எல்லாரோட கான்டாக்ட் நம்பரும் நம்ம கீழே போடுறேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. உங்களுக்கு ஏதாவது கிளாரிஃபை பண்ணணும், எனக்கு பெட்ஸு நான் வளர்க்குறேன் இருக்குது அந்த பெட்ஸு மேலே அப்படி எனக்கு கிளாரிஃபை பண்ணணும்னு நினச்சின்னா கண்டிப்பாக இவங்களோட கான்டாக்ட் நம்பர் நான் தரேன். நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். சென்னையோட பெஸ்ட் டீலர் சொல்லலாம். எல்லாருமே ஒன்றா இருக்கிறாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டோட டாக் வந்து இங்கே வந்து கொண்டுட்டு வந்து காம்படிஷன் வந்து ஒன்று நடந்தது. அதுக்கு வந்து எந்த டாக்லாம் ஜெயிச்சதோ அவங்களுக்கு வந்து ஒரு மெடல் வந்து மாட்டி கொடுத்தாங்க. பார்க்கறதுக்கு செம்ம சூப்பராக இருந்தது. இதுலேருந்து நானும் ஒரு டாக் எடுத்து வளர்த்து நம்மளுக்கும் இதுமாரி காம்படிஷனில் போய் நம்ம டாக் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு ஆர்வம் வரும். கண்டிப்பாக வந்து அதை பற்றி கவலைப்படுத்தாலும் நீங்களும் ஈஸியாக வாங்கலாம். டாக், பெட்ஸு, பப்பீஸ் ஈஸியாக வாங்கலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டேரெக்டாக வந்து நீங்கள் ப்ளூ கிராஸ் போங்க. ப்ளூ கிராஸில் போய்ட்டு ஒரு பப்பியை வந்து அடாப்ட் பண்ணி நீங்கள் வளர்த்து இதுமாரி ஒரு காம்படிஷன் போடும்போது நீங்கள் வந்து உங்கள் பப்பியை நீங்கள் கூட்டி வந்து நீங்கள் வந்து எல்லா போட்டியிலையும் வந்து ஜெயிக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பெட்ஸு வளர்க்குறது எப்படி நம்மளுக்கு சில பேருக்கு தெரியாது. அப்படி தெரியாதவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இதுமாரி ஒரு இடம் வந்து கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து மோஸ்ட்டாக வந்து பெட்ஸை பற்றி தான் நிறைய பேசியிருக்கோம். பெட்ஸ் எப்படி வளர்க்கணும், எப்படிப்பட்ட ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், பெட்ஸை வந்து அடாப்ட் பண்ணுறது நிறைய விஷயம் பேசியிருக்கிறோம். இது வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் இது வந்து முக்கியமான இன்ஃபர்மேஷன் நம்ம சொல்லலாம். ஏன்னா சம்மர் டைம் வந்து ரொம்பவே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. அதனால வந்து ரொம்பவே வந்து வெயில் கடுமையாக இருக்கும். நியூஸ் சேனலில் எல்லாருமே வந்து ரிப்போர்ட் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுமாரி டைமில் வந்து நம்மளோட வாட்டர் வந்து நம்ம பூர்த்தி செஞ்சுப்போம். எங்கேனாச்சும் வீட்டில் இருக்கோம், எல்லாம் வெளியே இருக்கலாம், இல்லை எங்கன்னா கடலில் கூட நம்ம வந்து வாட்டர் வாங்கிக்கலாம். ஆனால் இங்கே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரீட் டாகும் சரி, பேர்ட்ஸும் சரி, நம்ம ரெகுலராக பார்க்கக்கூடிய இந்த பறவையும் சரி, டாகும் சரி, இவங்களுக்கு வாட்டர் வந்து எங்கே வந்து நம்ம அவங்களுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஏன்னா பகல் டைமில் வந்து ரொம்பவே வந்து வாட்டர் கிடைக்கிறது ரொம்ப ரேராக இருக்கும். நீங்கள் ஆஃபீஸ்லேருந்து கிளம்பும் போது உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன பவுலில் சரி ஏதாவது வாட்டர் வந்து நீங்கள் வீட்டு வாசல் வச்சா கூட அந்த டாகுக்கும் பேர்டுக்கும் வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா வாட்டர் வந்து ரொம்ப முக்கியம் இந்த சம்மர் டைமில். கண்டிப்பாக இது வந்து எல்லாருமே தயவு செஞ்சு செய்யுங்க. ஏன்னா மோஸ்ட் இம்பார்ட்டண்டான இருக்கக்கூடிய விஷயம். சம்மர் டைமு இன்னும் கொஞ்சம் நாளில் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அதனால் வந்து வாட்டர் வந்து நீங்கள் உங்களோட டாக் லவ்வராக இருக்கட்டும், இல்லை லவ்வர் இல்லாமல் இருக்கட்டும், உங்களால் ஒரு சின்ன உதவி கண்டிப்பாக வாட்டர் வந்து நீங்கள் வெளியே வைக்கணும். வெளியே வச்சு இதை நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்கள் லைஃப்பில் ஒரு சின்ன ஒரு சேஞ்சஸ் வரும். கண்டிப்பாக
நம்ம வீட்டில் என்ன மாதிரி பெட்ஸ்லாம் வளர்த்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கிளாரிஃபை வேணுமா? கண்டிப்பாக வந்து இதுமாரி இடத்துலாம் வந்து நீங்கள் வந்து பாருங்கள். பார்த்துட்டு ஒரு கிளாரிஃபை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு பெட்ஸுக்கும் நம்ம என்ன மாதிரி ஃபுட்டு கொடுக்கணும், என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படிலாம் உங்களுக்கு தெரியாது. இதுமாரி இடத்துக்கு வந்தோன்னா எனக்கே ஒரு நல்ல ஒரு கிளாரிஃபை பண்ணாங்க. ஜி நீங்கள் இதுமாரி வந்து பெட்ஸ் நீங்கள் வளர்க்குறீங்கன்னா எந்த இடத்துல வளர்க்கணும், எப்படியான ஒரு சுச்சுவேஷனில் அது வளர்க்கணும், எந்த மாதிரி மெடிசன் கொடுக்கணும், மந்த்லி என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்தாங்க. பார்க்கறதுக்கு செம்ம சூப்பராக இருந்தது. இவங்க பெட்ஸை வந்து சேல் பண்ணதும் இல்லாமல் அந்த பெட்ஸுக்கான ஒரு கிளாரிஃபை வந்து அது மெடிசன்லேருந்து எல்லாமே வந்து எக்ஸ்பிளனேஷன் பண்ணுறாங்க. பார்க்கறதுக்கு செம்ம சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நீங்களும் இதுமாரி வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் வந்து நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். அந்த வீடியோவில் இதுக்கான நெக்ஸ்ட் மந்த் எங்கே போடுறாங்கன்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக டீட்டெயில் கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட், உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நம்ம சேனலுக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் தெளிவான ஒரு பதிலை உங்களுக்கு கொடுக்குறேன். கைஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்க வரை உங்களை இந்த விடைபெறுவது உங்கள் சதீஷ். பாய்.